ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா வாட்டர் ட்ராப்ஸ் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எப்போதும் போல் இதில் என்ன பென்சில் யூஸ் பண்ணியிருக்கோம், 11B 3B 8B பென்சில்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அவுட்லைன் வரைய 3Bயும், அவுட்லைனை ப்ரொஜெக்ட் பண்ண 11Bயும், அடுத்தது வந்து லைட் ஷேடிங் பண்ண 8B பென்சிலும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வாட்டர் ட்ராப்ஸோட அவுட்லைனை வரைஞ்சிப்போம். அடுத்தது அதுக்கான ஷேடோ அப்படிங்கிறத நிழல் பகுதியை ரெண்டாவதாக வரைஞ்சிப்போம். பின்பு ஷேடிங் உள்ளே கொடுத்து அதோட அந்த குமிழ் பகுதியை காட்ட ட்ரை பண்ணுவோம். இது ஒயிட் ஷேடோ கரெக்டான இடத்துல கொடுக்கும்போது நமக்கு வந்து அந்த பிரதிபலிப்பு நல்லா கிடைக்கும். நான் இந்த ட்ராயிங்கை பொறுத்தளவுக்கு வாட்டர் ட்ராப்ஸ் வந்து அவ்வளோ ப்ராப்பராக வரையலைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கான கமெண்ட்ஸ் என்னென்னு கீழே ட்ரை பண்ணுங்கள். ஃபுட்பால்லையும் அதே தான் சொல்கிறேன், இதுலேயும் அதிலே தான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3D நான் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? 3D டயக்ராம் நான் இதுக்கு முன்னாடி வரைஞ்சது கிடையாது. இப்போ தான் 3D டயக்ராம் வரைய ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதனால எனக்கு ஓரளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நினச்சி பாருங்கள். இதே என்னோடய 2வது 3D டயக்ராம்னு வச்சுக்கோங்க, ஃபுட்பால் ஃபஸ்ட்டு இதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி தான் நான் வரைஞ்சிட்ருக்கேன். சரிங்களா? வாட்டர் ட்ராப்ஸ் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ஒயிட் ஷேடிங் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஒயிட்டை கரெக்டான இடத்துல கொடுத்துட்டு இது பண்ணாலும், அதே சமயம் அந்த வாட்டர் ட்ராப்ஸோட அவுட்லைன் கரெக்டாக வரைஞ்சிட்டிங்கனாவே ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். அவுட்லைன்னா ஃபினிஷிங்கில் அந்த ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கான அவுட்லைன் பிளாக்கில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நல்லா திக்காக கொடுக்கும்போது அதோட அந்த திக் ஷேடை வந்து உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துட்டிங்கனாவே உங்களுக்கு அந்த வாட்டர் ட்ராப்ஸோட ரிஃப்ளெக்ஷன் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டயக்ராம்லேயும் ஷேடிங் தான் ரொம்ப முக்கியம். பேக்ரவுண்டு இது கொடுத்துட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நான் பேக்ரவுண்டு கொடுத்துருக்கேன், நீங்களும் கொடுத்து பாருங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்குன்னா கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஐடியில் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் டைப் பண்ணுங்கள். நான் மேக்ஸிமம் எல்லாத்தையும் கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், தெரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வீடியோ தனியாக வாய்ஸ் தனியாக பண்ணாமல் வீடியோ கூடயே வாய்ஸையும் சேர்த்து பண்ணுற அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். தேங்க்யூ ஆல் தி பெஸ்ட் ஆல்.